தீபாவளி பலகாரம் முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று எடுத்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா கரகரன்னு இருக்குது. பச்சரிசி உளுந்து கொஞ்சோண்டு அதுக்கு பொரியரிசி போட்டுக்கணும். போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். 1 கிலோ பச்சரிசி எடுத்து அதுக்கு கழுவி காய வச்சுருக்கேன். அதுக்கு 150 கிராம் வெள்ளை உருண்டு உளுந்து எடுத்து லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதை நல்லா கை பொறுக்கிற சூடு தான், ரொம்பலாம் செவக்க வறுக்கக்கூடாது. அதை எடுத்து தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். அடுத்ததாக 2 பிடி, 1 கிலோவுக்கு 2 கைப்பிடி புழுங்கரிசி எடுத்து அதையும் நல்லா செவக்க பொரியரிசி வறுக்கிற பதத்தில் வறுக்கணும். நல்லா அது மட்டும் செவக்க பொரியரிசி கலரில் வறுத்துக்கணும். இப்படி இருக்கணும். இப்போ 2 அரிசியோட கலந்து போய் மிஷினில் கொடுத்து மாவு திரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதிலேருந்து நான் 1 டம்ளர் எடுத்து போட்டிருக்கேன். 1 டம்ளருக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், அப்புறமா தேவையான அளவு எள்ளு போட்டுக்கிட்டேன். எள்ளு போட்டு நல்லா அந்த மாவோடு நல்லா எங்கே பார்த்தாலும் சேர்ந்து பிசைஞ்சிட்டு அதில் பெருங்காயம் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். பெருங்காய தண்ணியை ஊற்றி நல்லா பெசரி எடுத்துகிட்டு அடுத்ததாக உப்பு, கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சிட்டேன். அவ்வளோதான். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும் மாவு. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கணும். அடுத்தது முறுக்கு உரலில் எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் மாவு ஒட்டாமல் நல்லா வருங்கிறதுக்காக எண்ணெயை தடவிட்டு உள்ளேயும் அந்த தட்டிலையும் போட்டு தடவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ மாவை சேர்க்குறேன் பாருங்கள். மாவை அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ புழிய வேண்டியது தான். இப்போ வச்சு போட்டுட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக புழிஞ்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. நல்லா சூப்பராக வருது. இப்போ அதேமாரி ஒன்று ஒன்றா எடுத்து நான் சாரணியில் புழிஞ்சிக்கிறேன். நீங்கள் பேப்பர், பிளாஸ்டிக் கவரு, இலை எதில் வேணாலும் போட்டுங்க. நான் சாரணியிலே புழிஞ்சு போட்டுருவேன் அப்படியே டக்குன்னு. அதனால் அதிலே போட்டுக்கிறேன். உங்களுக்கு எது வசதியோ அதை மாதிரி போட்டுருங்க. ஒன்று ஒன்றா புழிஞ்சு போட்டுட்டேன். நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கிறதுனால 3 போட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் சட்டிக்கு தகுந்த மாதிரி, எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு எடுத்துங்க. நல்லா பொன்னிறமாக செவந்தோன்னே விரட்டி விட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு இடு எடுத்துடுறேன் பாருங்கள். ஒரு இடு அந்த சொரசொரப்பு எண்ணெய் கொதித்து அடங்கணுன்னே பரட்டி போடணும். லைட்டாக கொதி இருக்கும்போது பரட்டி போட்டுட்டு 2 பக்கமும் சுட்டு எடுக்க வேண்டியதுதான். சொரசொரப்பு அடங்கணுன்னா எடுத்துட வேண்டியது. அது எவ்வளோ கலர் அழகாக இருக்குது பாருங்க. பொன்னிறமாக இருக்குது. நம்மளுக்கு சொரசொரப்பு அடங்கணுன்னா எடுத்துடுறேன். எண்ணெயே குடிக்காமல் எப்படி நல்லா இருக்கு பாருங்க நம்மளுக்கு. இப்போ அதை மாதிரியே அடுத்தது நான் புழிகிறேன். இன்னொரு உரலில் புழிஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்தது மறுபடியும் 3 புழிஞ்சு அதையும் எப்படி வேக வச்சு எடுக்கிறேன்னு பாருங்கள். மறுபடியும் 3 சாரணியில், அதே சாரணியிலே புழிஞ்சு போட்டுட்டேன். 2வது போட்டுட்டேன். இப்போ 3வது போட போகிறேன். 3வதும் போட்டுட்டேன். 3 அந்த கொதி அடங்கணுன்னே இப்போ அதை பெரட்டி போட்டுட்டு இப்போ கொதி நல்லா அடங்கின உடனே அதை எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கொதி சுத்தமாக அடங்கினோன்னே நான் எடுத்துகிட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. எல்லா முறுக்கும் எடுத்து வச்சாச்சு. 1 டம்ளர் மாவில் எப்படியும் ஒரு 20 முறுக்காவது வரும். 1 டம்ளர் மாவு எடுத்தோம்னா மீடியம் சைஸில் 20 முறுக்கு வரும். இப்போ பொன்னிறமாக எல்லா முறுக்கையும் எடுத்தாச்சு ஒரே மாதிரி. இப்போ நான் அதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே பக்குவத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை, தேங்க்யூ.